ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முக்கியமாக ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோட டைம் வந்து பார்த்திங்கன்னா 24 கோர்ஸு. நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. யூஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வாரண்டின்னு வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டி. கண்டிப்பாக 24 கோர்ஸ் ஃபுல்லாகவே நிற்கும். அந்த மாதிரி கண்டினியூஸாக அந்த மாதிரினா ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பனிங்கே நல்லா ஒரு பக்காவான பேக்கிங்காக இருக்குது. பேக்கிங் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு மூடி ஓப்பன் பண்ணுறதில் மேக்னெட் கொடுத்துருக்காங்க. நல்லா கிளியராக இருக்குது. சேஃப்டியாகவும் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எந்த மாதிரி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பட்டனு. 3 பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டோட இது சேஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஹெட்செட்டோட காதில் வைக்கிறதுக்கு நல்லா ஒரு குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. டக்குன்னு நின்றுக்கிடுது. சில ஹெட்செட் வந்து பார்த்திங்கன்னா காதில் நிற்காது. இது நல்லா அழகாகவே ஃபிட் ஆகிக்கிடுது. அந்த லப்பர் வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மேலே காதில் சைடில் வர்றதில் நீங்கள் லப்பர் வேணுனாலும் வச்சுக்கலாம், வேண்டானாலும் ரிமூவ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். சூப்பராகவே இருக்குது. கொஞ்சம் வீடியோட கிளாரிட்டி கம்மியாக இருந்தாலும் நேரில் பார்க்குறதுக்கு பக்கா கிளாரிட்டியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம 2 இது கொடுத்துருப்பாங்க. அது 2 நல்லா கிளியராகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி காட்டிடுறேன். ஏன்னா ஆன் பண்ணுறது தான் பெயின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிட்டு. அடுத்து வந்து ஆஃப் பண்ணுறதும் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நான் இதோட கண்டிஷனை உங்களுக்கு நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே ரெட் கலரில் லைட் எரியும். அப்படியே ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே லைட் எரியும். ஆஃப் ஆகிட்டு ஓகே முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டிப்போட கனமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுத்தில் நல்லா ஒரு ஷேப்பாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டிப்போட கனமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்போட கனம் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 சைடு பேட்ரி, இதில் ஒரு சைடில் பேட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஹெவியாக தான் போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள்.